ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண் ஃபிஷ் கீப்பர் சேலம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் வீடியோ தான். ஸோ சம்பை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம நூபியஸ் மோட்டர் தான் அதிகப்படியாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படி வந்து நம்ம நூபியஸ் மோட்டரில் 35 வாட்ஸ் 45 வாட்ஸ் மட்டுமே தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ 65 85 115 வாட்ஸ்லாம் இருக்குது இதில். ஸோ இந்த மோட்டர்லாம் யூஸ் பண்ணும்போது என்ன வந்து சம்ப் ஃபில்டரில் வந்து ஸ்பாஞ்ச் செக்ஷனில் டிஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கான வீடியோஸ். ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் வீடியோ தான். ஸோ நீங்கள் வந்து அதிகப்படியாக சம்பில் வந்து தேவையில்லாத ஒரு சின்ன சம்புக்கு வந்து அதிகப்படியான ஃப்ளோ கொடுக்கும்போது என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்து சம்ப் ஃபில்டரில் ஸ்பாஞ்ச் செக்ஷன் நடக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கான வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக விசிட் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடக்கூடிய இதே மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 20 வாட்ஸ். ஸோ 20 வாட்ஸே பார்த்தீங்கன்னா இந்த சம்புக்கு வந்து இவ்வளோ தூரம் ஃப்ளோ வந்து தள்ளுதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துருவோம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நூபியாஸில் 20 வாட்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து அதோடைய ஃப்ளோ பார்ப்போம். அதாவது ஒரு 20 வாட்ஸே வந்து இங்கேருந்து டேங்குக்கு வந்து தள்ளு தான் பார்ப்போம். டேங்க் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 ஃபீட் டோட்டலாக வந்துருக்கும். சரிங்களா, ஹைட்டு பார்த்தீங்கன்னா 3.5 ஃபீட் இருக்கும். ஸோ இப்போ வந்து மோட்டர் போட்டாச்சு. ஸோ ஃப்ளோ இங்கே பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா 20 வாட்ஸோட ஃப்ளோ. ஸோ 20 வாட்ஸே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, நூபியாஸ் பொறுத்த வரைக்குமே வந்து கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் பெருசாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு நூபியாஸ் மோட்டரில் 20 வாட்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ளோ வந்து தள்ளுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃபீட் ஹைட் இருக்கும். இந்த டியூபோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃபீட் ஹைட் இருக்கும். ஸோ ஃப்ளோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃப்ளோ வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த ஃப்ளோ வரும்போது இப்போ நம்ம வந்து ஸ்பாஞ்ச் செக்ஷனில் பார்க்கலாம். ஸோ ஸ்பாஞ்ச் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இன்னும் வாட்டர் வந்து ஃபில் ஆகலை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸோ இங்கே இருக்கக்கூடிய வாட்டர் ஃபில் ஆகிட்டு அதுக்கப்புறமே தான் பார்த்தீங்கன்னா சம்புக்கே வரும். இப்போ பாருங்க, சம்பில் பார்த்தீங்கன்னா தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்து வாட்ஸ் கம்மியாக இருக்கனால வந்து ஃப்ளோ கம்மியாக இருக்கும். ஃப்ளோ கம்மியாக இருக்கனால வந்து ஓவர் ஃப்ளோக்கு வந்து தண்ணி ஸ்லோவாக ஏறி அதுக்கப்புறமே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்பாஞ்ச் செக்ஷனுக்கே வரும். இப்போ பாருங்கள், தண்ணி ஸ்லோவாக வருது. ஸோ இப்போ ஃப்ளோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எந்த வித நாய்ஸுமே உங்களுக்கு இருக்காது 20 வாட்ஸில் பார்த்தீங்கன்னா. ஸோ ஃப்ளோ பாருங்கள் ஸ்லோவாக வந்துட்டு இருக்குது. ஸோ ஃப்ளோ பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக வருது பார்த்தீங்களா. இது வந்து 20 வாட்ஸுக்கு உண்டான ஃப்ளோ. சரிங்களா, இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து 35 வாட்ஸ் போயிடலாம். ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க 35 வாட்ஸ். ஸோ 35 வாட்ஸ்க்கு வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம் இல்லையா. ஸோ இந்த சம்புக்கு வந்து கரெக்டான சைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து 2க்கு 1.25க்கு 1 சம்பு சைஸு. ஸோ இதுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய ஃப்ளோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க 35 வாட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ 35 வாட்ஸ் தான் கொடுக்க போகிறோம். ஸோ 35 வாட்ஸுக்கு வந்து ஃப்ளோ எப்போ இருக்குது, நாய்ஸ் எப்போ இருக்குது, சம்பில் வந்து ஸ்பாஞ்ச் செக்ஷன் வந்து எந்த விஷயம் கரெக்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு மோட்டர் வந்து தண்ணியில் இன்சர்ட் பண்ணாலுமே இந்த மாதிரி பபிள்ஸ்லாம் வந்து அடங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து நீங்கள் மோட்டர் போட ஸ்டார்ட் பண்ணணும். போட்டவொடனே மோட்டர் ஆன் பண்ணிங்கன்னா மோட்டருக்கு உண்டான காயிலுக்கு போகக்கூடிய தண்ணி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் போய் நிற்கும். அப்போ வந்து மோட்டர் இதாக பாதிப்பாகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 35 வாட்ஸ் நம்ம மோட்டர் போட்டாச்சு. ஸோ வந்து மோட்டர் வந்து போட்டவொடனே வந்து நல்லா ஃபோர்ஸாக சவுண்ட் வரும் பாருங்களேன். ஏன்னா அதுக்கோசரம் தனியாக ஒரு மைக் வச்சுருக்கேன். ஸோ சவுண்ட் வந்து வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ இது பார்த்தீங்கன்னா 35 வாட்ஸுக்கு உண்டான ஃப்ளோ. ஸோ இதனுடைய ஃப்ளோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ ஃப்ளோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கும். பேருக்கு 35 வாட்ஸ்னு பேர், ஆனால் வந்து இவ்வளோ ஃப்ளோ உங்களுக்கு வரும். ஸோ இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்ச் செக்ஷன் பாருங்கள் சீக்கிரமாக நிரம்பிக்கும். மோட்டர் இப்போ தான் போட்டோம், உடனே பார்த்தீங்கன்னா தண்ணி வரத்துக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 35 வாட்ஸுக்கு உண்டான மோட்டரோட ஃப்ளோ. ஸோ இங்கே எந்த அளவுக்கு தண்ணி வேகமாக வருதோ இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த அளவுக்கு வேகமாக குறையும். ஸோ இப்போ பாருங்கள் தண்ணி இங்கே ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி உங்களுக்கு வேகமாக வரது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு வாப்ளிங் சவுண்ட் வந்துட்டு அதுக்கப்புறமே தண்ணி வந்து வேகமாக வரும். சவுண்ட் உங்களுக்கு கேட்டுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள் மோட்டரில் வந்து ஃபோர்ஸாக தண்ணி வரத்துக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 35 வாட்ஸுக்கு வந்து இவ்வளோ ஃப்ளோ வருதா. இவ்வளோ ஃப்ளோ வருமா பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்ச் செக்ஷனில் எந்த ஒரு மாற்றமே இருக்காது. ஸோ இந்த வாட்டர் பாருங்கள் லெவல் இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த வாட்டரோட லெவல் வந்து ஏறும் போது நமக்கு வந்து பிரச்சனை வரும். ஸோ அதுக்காக தான் நம்ம சம்பில் வந்து இந்த கிளாஸ் மட்டுமே ஹைட்டாக வச்சுருக்கோம். ஏன்னா வந்து இங்கே இருக்கக்கூடிய அழுக்கு தண்ணி வந்து இங்கே மற்ற கம்பார்ட்மெண்ட் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ 35 வாட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி இங்கே தான் நிற்கிது. ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இது நார்மலாக இருக்குதுங்களா. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா 45 வாட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க 45 வாட்ஸ் போகிறோம். ஸோ 35 வரைக்குமே பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரல. ஸோ 45 இன்சர்ட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 45 வாட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ 45 வாட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மோட்டர் போட்டவுடனே பார்த்தீங்கன்னா சவுண்ட் உங்களுக்கு நல்லாவே கேட்கும். அந்த சவுண்டை நீங்கள் கேட்கலாம். ஸோ அதனுடைய ஃப்ளோ எப்படி இருக்குது, ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. ஸோ சவுண்ட் வந்து உங்களுக்கு இப்படி இருக்கும். ஸோ இதோடைய ஃப்ளோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ ஃபோர்ஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி உங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்கும். ஸோ டேங்கில் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃப்ளோ பாருங்கள், இந்த ஃப்ளோ பாருங்கள். ஸோ டேங்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸாக வரும். இப்போ வந்து ஸ்பாஞ்சு கம்பார்ட்மெண்ட்டில் வந்து தண்ணி எப்படி வருதுன்னு உங்களுக்கு பார்த்துடலாம். தண்ணி பாருங்கள், உங்களுக்கு உடனே வந்துடும். இங்கே மோட்டர் செக்ஷன் பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேகமாக ட்ரைன் ஆகும். ஸோ ஒரு வாப்ளிங் சவுண்டு வேகமாக கேட்டு தண்ணி பார்த்தீங்கன்னா வேகமாக வந்துடும் இதில். ஸோ இதில் பாருங்கள் ஒரு 1/2 இன்ச் வந்து தண்ணி மேலே ஏறிச்சு. ஸோ இது 45 வாட்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு 1/2 இன்ச் ஏறிச்சு. இப்போ நம்ம வந்து இதில் 65 வாட்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ 65 யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நூபியஸில் வந்து 65 வாட்ஸ் மோட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ யூஸ் பண்ணும்போது சவுண்ட் எப்போ இருக்கும், வாப்ளிங் சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ மோட்டர் போடுறேன், நாய்ஸ் கேளுங்க. ஸோ தண்ணி இவ்வளோ ஃபோர்ஸ் அடிக்கிங்க பாருங்களேன், இப்போ புகை மாதிரி கிளம்பிட்டு வரும் தண்ணி, ஏன்னா ஃபோர்ஸ் ரொம்ப அதிகம். இப்போ வந்து சைடில் பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபோர்ஸ் இருக்கும். ஜெட்டு வேகத்தில் தண்ணி உங்களுக்கு வேணால் ஃபோர்ஸ் அடிக்கும் இதில். இப்போ வந்து ஸ்பாஞ்ச் செக்ஷனை பார்ப்போம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா மோட்டர் செக்ஷன் இவ்வளோ வேகமாக ட்ரைன் ஆயிரும். தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு வேகமாக ஃபோர்ஸை ஒடியாந்துடும். மேலே பாருங்கள், உங்களுக்கு வாப்ளிங் சவுண்டு ஒரு வாட்டி கேட்டு தான் தண்ணி வேகமாக கீழே வரும். ஏன்னா அந்த ஓவர்ஃப்ளோ பைப்புக்கு மேலே தண்ணி ஏறிட்டு தான் கீழே வரும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு மோட்டர் செக்ஷனே பார்த்தீங்கன்னா ட்ரைன் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன். ஸோ வந்து தப்பான ஃப்ளோ கொடுத்தீங்கன்னா மோட்டர் செக்ஷன் ட்ரைன் ஆகி போயிடும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வேகமாக அந்த மேலே ஏறி வரங்காட்டியுமே பார்த்தீங்கன்னா இங்கே மோட்டர் ட்ரைன் ஆயிரும். ஸோ இதுதான் வந்து நான் உங்களுக்கு பிரச்சனையாக சொன்னேன். ஸோ 65 யூஸ் பண்ணால் இந்த மாதிரி பிரச்சனை வரும். இப்போ பாருங்க, மோட்டர் பாருங்கள் ட்ரைன் ஆகிடுச்சு. ஸோ மோட்டர் பாருங்கள் ட்ரைன் ஆகி போச்சு. ஏன்னா வந்து இதனுடைய ஃபோர்ஸுக்கு வந்து இந்த பைப்பில் வந்து தண்ணி அவ்வளோ சீக்கிரம் வராது. ஸோ அதுதான் வந்து இதனுடைய மெத்தேடு. இப்போ பாருங்கள் மோட்டர் செக்ஷன் ஃபுல்லாக ட்ரைன் ஆகிடுச்சு 65 வாட்ஸ் வந்து யூஸ் பண்ணும்போது. ஸோ இங்கே பாருங்கள் ஸ்பாஞ்ச் செக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து 3/4 இன்ச்சுக்கு மேலே தண்ணி ஏறி போச்சு. இந்த ஸ்பாஞ்ச் செக்ஷன் வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கனால வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு தொந்தரவு வராது. இதே வந்து ஒரு 2 வாரம் 3 வாரம் கவனிக்காமல் விட்டுட்டிங்கன்னா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து உங்களுக்கு மேலே வேகமாக ஏறிக்கும். ஸோ நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய சம்பாக இருந்தால், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சம்பில் வந்து கிளாஸ் ஹைட் வச்சிடறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இங்கே நின்றுருக்குது. அதே வந்து நார்மலாக வச்சிருக்கக்கூடிய கிளாஸில் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி நேரம் வந்திருக்கு நேரம். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் டிஐஒய் மெத்தடில் வந்து யூஸ் பண்ணுறதுனால இங்கே வந்துருச்சு. ஸோ மோட்டர் பாருங்கள் சுத்தமாக ட்ரைன் ஆகிடுச்சு. ஸோ தண்ணி பாருங்கள் இவ்வளோ தான் இருக்குது, மோட்டர் ஃபுல்லாக ட்ரைன் ஆகிடுச்சு. தண்ணியோட ஃபோர்ஸ் வந்து ஸ்பாஞ்ச் வந்து தாங்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 115 வாட்ஸ் இருக்கலே ஹெவி மோட்ரு. ஸோ இந்த மிஸ்டேக் மட்டும் ஒரு 2 ஃபீட் சம்பில் வந்து செய்யவே கூடாது. அப்படிங்கிறதுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் பாருங்கள், மோட்டர் போட்ட உடனே தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரைன் ஆகி போயிடும். ஸோ இந்த ஸ்பாஞ்ச் செக்ஷனுக்கு வந்து தண்ணி அதிகமாக போயிடும். அதுமாதிரி ஓவர்ஃப்ளோ பைப்பை தாண்டி மேலே தண்ணி ஏறும். ஸோ நீங்களே பாருங்கள், இதை கடைசி வாட்ஸ் 115 வாட்ஸ். ஸோ நம்ம வந்து நெனட்டோ ரோலை எடுத்தாகணும், ஏன்னா மோட்டர் ரொம்ப சைஸ் அதிகம் இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பத்தவே இல்லை. எல்லாம் மைசூர் பாக்கி எடுத்துடலாம் இல்லையா. ஓகே, மோட்டர் வந்து இன்சர்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த செக்ஷனுக்கே பார்த்தீங்கன்னா மோட்டர் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பபிள்ஸ்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் தான் மோட்டரை நீங்கள் போடணும். ஸோ டக்குன்னு போட்ட உடனே வந்து மோட்டர் போடக்கூடாது. பபிள்ஸ் பாருங்கள் இப்போ தான் அடங்கிருச்சு. இப்போ நம்ம போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கடைசி வாட்ஸுக்கு வந்தாச்சு 115 வாட்ஸு. ஸோ மோட்டர் போடும்போது வந்து சவுண்டு அதனுடைய ஃபோர்ஸு எப்படி இருக்கு நீங்களே பாருங்கள். மோட்டர் போடுற பாருங்கள். ஸோ தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸ் வருதுன்னு. ஸோ ஃப்ளோ பாருங்கள், தண்ணி செம்மாக கிடைக்கும். அப்படியே வந்து சம் செக்ஷன் பாருங்களேன். ஸோ தண்ணி பாருங்கள் எவ்வளோ வேகமாக ட்ரைன் ஆகுதுன்னு. மோட்டர் செக்ஷனுக்கு சீக்கிரமாக ட்ரைன் ஆகி போயிடும். மேலே பாருங்கள் தண்ணி உங்களுக்கு ஃபுல்லாக மேலே ஏறிக்கும், ஓவர்ஃப்ளோ பைப்புக்கு மேலே ஏறிக்கும். ஸோ செக்ஷன் பாருங்கள் ட்ரைன் ஆகிடுச்சு. ஸோ இப்படி தான், இதுதான் வந்து ராங் ப்ராசஸ் ஆகும். இதுதான் சொல்கிறது பெரிய வாட்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. இப்போ பாருங்கள் மோட்டர் ஃபுல்லாக ட்ரைன் ஆகி போச்சு. ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து டேங்குக்கு மேலே ஏறி போச்சு.
ஸோ ப்ராசஸ் வந்து ஃபெயிலியர் ஆகும் இந்த மாதிரி தான். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா சம்பு ஃபுல்லாக ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இப்போ பாருங்க இதில் வரக்கூடிய வாட்ஸ் பாருங்க எவ்வளோ வேகமாக வருது பாருங்க. ஸோ தண்ணி பாருங்க எல்லாமே டோட்டலாக ஃபெயிலியர். ஸோ சம்பு வந்து ட்ரைன் ஆகி போயிடுச்சு. ஸ்பாஞ்ச் செக்ஷன் பாருங்க நிரம்பு பாருங்க. ஸ்பாஞ்ச் செக்ஷன் பாருங்க நிரம்பிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே விட்டா மோட்டர் பஸ்ட் ஆயிடும். ஸோ இப்படி தான் வந்து ஒவ்வொரு வாட்ஸும் நான் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணி பார்த்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி முடிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறமே நம்ம வந்து வீடியோ சொல்கிறோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறது இல்லை. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து மேக் பண்ணோம். இப்போ 20 வாட்ஸ் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ளோ நைஸாக இருந்துச்சு. 35க்கு நார்மலாக இருந்துச்சு. 45க்கு கொஞ்சம் மீடியமாக இருந்துச்சு. 65க்கு கொஞ்சம் ஹையராக இருந்துச்சு. ஸோ 105 யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்களா மோட்டர் செக்ஷன் ஃபுல்லாக ட்ரைன் ஆகி போயிடும். ஸ்பாஞ்சு செக்ஷனும் பார்த்தீங்கன்னா ஹைட் ஆகி நிரம்பிடும். ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக் வந்து கண்டிப்பாக வந்து 105 65 நடக்கும். சரிங்களா? ஸோ அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். 45 வாட்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணால் போதுமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்த விஷயம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ சம்பில் வந்து தேவையில்லாமல் அதிகப்படியான வாட்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா எந்த மாதிரியான பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு லைவ் எக்ஸ்பெரிமெண்ட்டாக வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம செஞ்சு காமிச்சிருக்கோம். ஸோ எந்த சேனலுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வாட்ஸ் அதிகமாக போச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு சொன்னது கிடையாது. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறோம். ஸோ பார்த்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடக்கூடிய இதே மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த நூபியஸ் மோட்டோ உங்களுக்கு தேவைப்பட்டால் தாராளமாக என்ன கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 20 வாட்ஸில் ஸ்டார்ட் ஆகி 115 வாட்ஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நம்மகிட்ட வந்து மோட்டர் வந்து ரெகுலராக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க என்னோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து பின் பண்ணுறேன். ஸோ தாராளமாக என்ன கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.